Hi friends, welcome. This is Sakthi. In this video, we will talk about at least 1.1 fifth sum. So, fifth is very important sum. So, what do you want to say? So, this is fifth sum. Fifth sum is A equal 1 divided by 9. A equal 1 divided by 9 minus 8, 1, 4. Next, 4, 4, 7. Next 1 minus 8, 4. This is A. Next, what do we do? Show that A inverse equal A transport. So, A inverse equal A transport. First, na ena edutena A transport. Namdhi ena easy arukku. Adha first namdhi edutte through pannu. A transport. A transport panna namdhi ena arukku. First, A vay enna pannu. A. Okay, one. So, minus 8 divided by 9. Next number 1 divided by 9. Next 4 divided by 9. Next 4 divided by 9. 4 divided by 9. 7 divided by 9. 1 divided by 9 minus 8 divided by 9. 4 divided by 9. Next transport panna mudiyana kidaikum. Transport panna mudiyana kidaikum appdi solli paranga. Minus 8 divided by 9, 1 divided by 9, 4 divided by 9. So, either negative. Next, either 4 divided by 9, 4 divided by 9, 7 divided by 9. Next, number 1 divided by 9, minus 8 divided by 9, is 4 divided by 9. Okay, friends, so your answer, So, next time I find problem by A inverse. Okay. A inverse can be number of formula. 1 A by modulus of A. Adjoint A. Modulus of A first can be given. Modulus of A equal modulus of 1 A by 9. King law. Next minus 8, 1, 4. 4, 4, 7, 1, minus 8, 4. Okay, so ida namu modulus pannu. Okay, so modulus pannradhukku 1 divided by 9 pannu appadina namukku oru formula irukku. Idu eppadi irukku k modulus of a irukka. So k modulus of a eppadi k a va panna k. So n engirathu n into n matrix irukka adhu square. Okay, appo inga irukku 3 into 3 matrix appo inga enna 3 square. Okay, so in the formula is k power 3 modulus of a. K would be constant value. Constant value and k in a constant and value is 1 by 9. So that is cube. For 1 cube and 9 answer 81, 81, 7, 29. Okay, next in the number will be control minus 8 into 4 3 7 2 16 minus 56 minus 1 into 1 into 4 4 1 1 16 minus 7 next plus 4 next minus 8 4 32 minus 4. Okay, now next 1 divided by 1 divided by 729 minus 8 56 minus 16 minus the minus inga minus varum appo na varum plus appo 16 plus 56 nambu na varum appo na 72 next minus 1 into 16 minus 9 7 plus 4 into minus 36. Okay, la. So 129. So, minus 729. Yeah, what step na direct up on in the step ni work out pani paata, ungalukku indha answer kadaikum. So, work out pannum plus minus vandha namakku enna avum confusion avum. So, in the answer kadaichina ungala answer epdina correct ah irukum. Appdi search pannala plus minus la confusion irukkaadhu ungalukku. Okay. 729 is the number answer minus 1. Okay, la. Next number enna find out pannum. Next enna find out pannum
adjoint A அப்படியும் கண்டுபிடிக்கணும். ஸோ அட்ஜாயின் ஏ கண்டுபிடிக்கணும் என்ன ஃபார்ம் தான். ஸோ அட்ஜாயின் ஏ கண்டுபிடிக்கணும் ஏ இன்வெஸ்ட் நம்ம என்ன ஃபினிட் பண்ணோம் ஏ ஒன் ஒன் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ ஒன் ஒன் கண்டுபிடிக்கிறோம் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஒன் ஒன். ஸோ ஏ ஒன் ஒன் இந்த ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் இது பண்ணிட்டுனா ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன் டிவைட் பை 81 மைனஸ் இது வேணா இங்கே மைனஸ் இருக்கு. ஸோ பிளஸ் 87 சார் 56 டிவைட் பை 81. ஸோ ஆன்சர் 70 டிவைட் பை 81. ஸோ இது கேன்சல் பண்ண ஆன்சர் கிடைக்கும் ஏ டிவைட் பை 9. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் ஏ ஒன் டூ. ஸோ ஏ ஒன் டூ என்ன இருக்குது அப்படின்னு இது ஆன்சர். ஸோ இது கேன்சல் பண்ணுமா. ஸோ ஃபோர் ஃபோர் சார் 16 டிவைட் பை 81. நெக்ஸ்ட் மைனஸ் 17 சார் 7 டிவைட் பை 99 சார் 81. ஸோ கேன்சல் பண்ண முடியும் ஆன்சர் 9 டிவைட் பை 81. ஸோ 16 மைனஸ் 7 9. ஸோ 99 கேன்சல் பண்ணால் 1 டிவைட் பை 9. ஸோ இந்த 1 டிவைட் பை 9 ஸோ ஆன்சர் என்னவோ அதுவே அப்படியே நம்மளுக்கு கிடைக்குதான். ஸோ ஆன்சர் இங்கே என்ன இருக்கோ அது அப்படியே கிடைச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன்று ட்ரை பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஷார்ட்கட் யூஸ் பண்ண பாருங்க ஏ 13. ஸோ ஏ 13 ஆன்சர் என்னது இதுங்களா. ஸோ அதோட இது 4 4 8 7 4 8 56 4 8 சாரி இது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுவேன். ஏ டூ என்னது மைனஸ் ஸோ மைனஸ் என்ன வரும் மைனஸ் மைனஸ் அப்போ ஆன்சர் மைனஸ் இருந்தா ப்ளஸ் கிடைக்கு ப்ளஸ் இருந்தா மைனஸ் கிடைக்குது. நெக்ஸ்ட் 3 8 6 ஏ 4 8 சார் 32 என்ன இருக்குன்னா மைனஸ். நெக்ஸ்ட் 1 4 4 மைனஸ் 4 டிவைட் பை 9 9 சார் 81 9 9 சார் 81 ஓகேங்களா. ஸோ 81 81 ஸோ அதனால் இன்கீழ் நான் 81 காமன் போட்டேன் மைனஸ் 36 டிவைட் பை 81. ஸோ ஆன்சர் மைனஸ் கேன்சல் பண்ணால் 4 டைம்ஸ் நீங்கள் 9 டைம்ஸ் அப்போ 4 டிவைட் பை 9. ஸோ ஆன்சர் ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா மைனஸ் இருக்குதா ப்ளஸில் கிடைக்குது ஓகேங்களா. ஸோ அப்போ நம்முடைய நெக்ஸ்ட் ஆன்சர் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள் ஏ 21. ஸோ ஏ 21 உடைய ஆன்சர் 4 டிவைட் பை 9. அப்போ நம்முடைய ஆன்சர் கிடைக்கும் மைனஸ் 4 டிவைட் பை 9. ஸோ டைரெக்டாக அப்ளை பண்ணால் நம்மளுடைய மார்க் கிடைக்கும். அதனால் டேரெக்டாக பேசலாம் ஏ 22. ஏ 22 உடைய ஆன்சர் என்னது 4 பை 9. அப்போ ஆன்சர் 4 மைனஸ் 4 பை 9. நெக்ஸ்ட் ஏ 23. ஏ 23 உடைய ஆன்சர் என்னது 7 பை 9. அப்போ நம்ம ஆன்சர் மைனஸ் 7 பை 9. நெக்ஸ்ட் 1 டிவைட் பை 9. ஏ 31 உடைய ஆன்சர் 1 டிவைட் பை 9 எனக்கு கிடைக்கிறது மைனஸ் 1 பை 9. ஸோ அர்ஜென்ட் கண்டுபிடிச்சான் ஓகேங்களா. நெக்ஸ்ட் 832. ஏ 32 உடைய ஆன்சர் 8 பை 9 மைனஸ் 8 பை 9 எனக்கு கிடைக்கிற ஆன்சர் 8 பை 9 இருக்கும். நெக்ஸ்ட் ஏ 33 உடைய ஆன்சர் 4 பை 9. அப்போ எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் மைனஸ் 4 பை 9. ஸோ நெக்ஸ்ட் நான் அர்ஜென்ட் மேட்ரிக்ஸ் 4 5 ட்ரை பண்ணுமா This is adjoint of A. Next, perfect of A. Adjoint A can be என்ன பண்ணோம் AIHA transport பண்ணுமா. So transport பண்ணோம் என்ன வரும் minus 8 by 9 minus 1 by 9 minus 4 by 9 ஓகேங்களா. நெக்ஸ்ட் minus 4 by 9 minus 4 by 9 minus 7 by 9 minus 1 by 9 8 by 9 next minus 4 by 9 next ஏ இன்வெஸ்ட்க்கு மாடலஸ் ஆஃப் 1 டே பை மாடலஸ் ஆஃப் ஏ அட்ஜாயின்ட் ஏவா. ஸோ மாடலஸ் ஆஃப் ஏனா என்னது மைனஸ் 1. ஸோ மைனஸ் மைனஸ் 8 பை 9 மைனஸ் 4 பை 9 மைனஸ் 1 பை 9 நெக்ஸ்ட் 1 பை 9 மைனஸ் 4 பை 9 8 பை 9 நெக்ஸ்ட் மைனஸ் 4 பை 9 மைனஸ் 7 பை 9 மைனஸ் 4 பை 9
ஓகேங்களா. ஸோ சாரி கொஞ்சம் வீடியோ வந்து தெரியும் அப்படின்னு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நாங்கள் ஈக்குவல் ஸோ மைனஸ், ஸோ மைனஸ் எல்லாம் ப்ளஸ் எல்லாம் ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆகும். ஓகேங்களா. ஸோ ஸோ ஃபர்ஸ்டோட ஆன்சர் நமக்கு என்ன ப்ளஸ்ல கிடைச்சிருக்கு. ஓகேங்களா. நெக்ஸ்ட் மைனஸ் 8/9 மைனஸ் ஈஸியா இருக்கு. அச்சா கோஃபேக்டர் பண்ணி மட்டும் நீங்க ஈஸியா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஈஸியா இருக்கும். ஸோ ஒன்ஸ் நான் ரிவைஸ் பண்ணி பாருங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் ஏ வந்து ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் ஏ ட்ரான்ஸ்போர்ட். ஏ ட்ரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருந்தா ஃபர்ஸ்ட் ஏ எடுத்து ரைட் பண்ணேன், மல்டிபிள் மல்டிபை பண்ணேன். நெக்ஸ்ட் ஏ ட்ரான்ஸ்போர்ட் டூ ஒன் காலம் மட்டும் சூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஏ இன்வெர்ஸ் காலம் எழுதி ஒன் டே பை மைனஸ் ஆஃப் ஏ வச்சிருந்து மைனஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிச்ச ஆன்சர் எனக்கு ஆன்சர் மைனஸ் ஒன் கிடைச்சி. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஏ வந்து ஏ மேட்ரிக்ஸ் மட்டும் எடுத்து ரைட் பண்ணேன், மல்டிபிள் பண்ணதை. நெக்ஸ்ட் கோஃபேக்டர் கண்டுபிடிச்சேன், கோஃபேக்டர் 8/9 இருந்துச்சு. நெக்ஸ்ட் -1/9 கிடைச்சி, நெக்ஸ்ட் -4/9. இதோட கம்பேர் பண்ணும்போது நெகட்டிவா கிடைச்சு. இங்க பாசிட்டிவ், இங்க நெகட்டிவ், இங்க பாசிட்டிவா இருந்தா நெகட்டிவ், நெகட்டிவா இருந்தா பாசிட்டிவ் கிடைச்சு. ஸோ மீதி ஆன்சர் எனக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ ஈக்குவல் அப்படின்னால எனக்கு அப்படியே எடுத்து ரைட் பண்ணிட்டேன். ஸோ ரைட் பண்ணதுக்கு அப்புறம் ஏஐஜே ரைட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணேன். டிரான்ஸ்போர்ட் பண்ணா அர்ஜென்டியே கிடைச்சு. ஸோ அர்ஜென்டியே நெக்ஸ்ட் ஏ இன்வெர்ஸோட ஃபார்மா ஒன் டி பை மாலஸ் ஆஃப் அர்ஜென்டி மாலஸ் ஆஃப் ஏ மைனஸ் ஒன். ஸோ மைனஸ் இருக்கலாம் ப்ளஸ் ரைட் பண்ணும், ப்ளஸ் இருக்கலாம் மைனஸ் ரைட் பண்ணும். ஸோ அப்படி ரைட் பண்ணா எனக்கு ஏ இன்வெர்ஸும் ஏ டிரான்ஸ்போர்ட் ஒரே மாதிரினால ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் ஏ டிரான்ஸ்போர்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஸோ சம்ஸ் ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த டைம் பாருங்க. இல்லை அப்படின்னு புரியல அப்படின்னு சொன்னா நீங்க வேற மாதிரி சொல்ல முடியுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சமயம் நான் இன்னொரு மெத்தடையும் சொல்றேன். ரெடி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.